ஒரு ஆவரேஜ் இந்தியன் ட்ரெயின் சைனால ஓடுற ட்ரெயினை விட 3 மடங்கு ஸ்லோவர்னு உங்களுக்கு தெரியுமா? சைனா 2007லயே ஃபாஸ்டர் ட்ரெயின் சர்வீசஸை கொண்டு வந்துட்டாங்க. இந்த ட்ரெயின்ஸ் எல்லாமே ஆவரேஜா 360 km/h ஸ்பீட்ல போகும். இந்த ட்ரெயின்ஸோட டாப் ஸ்பீட் 487 km/h. அதே சமயத்துல இந்தியால எந்த ஒரு ஹை ஸ்பீட் ட்ரெயின்ஸுமே இல்ல. ஆனா நம்ம கிட்ட செமி ஹை ஸ்பீட் ட்ரெயின்ஸ் இருக்கு, வந்தே பாரத் மாதிரி. என்னதான் இந்த ட்ரெயின்ஸ்லாம் 160 km/h ஸ்பீட்ல போக முடிஞ்சாலும் 110 km/h ஸ்பீட்ல தான் ஆப்ரேட் ஆகுது. ஏன்னா நம்ம ஊர்ல இருக்க ட்ராக் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்னால. அது மட்டும் இல்ல, ஸ்டடீஸ் பிரகாரம் டொமஸ்டிக் ட்ரெயினோட ஸ்பீட் எல்லாமே நம்ம நாட்டுல இருந்து மத்த நாடுகளுக்கு நம்ம எவ்வளவு கூட்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணிருக்கோம் அப்படிங்கிறது டைரக்ட் லிங்க்டா இருக்கு. இத பார்த்தா உங்களுக்கு விவரமா புரியும். 2022ல இந்தியா $453 பில்லியன் எக்ஸ்போர்ட் பண்ணிருக்காங்க. அதே சமயத்துல சைனா $3.6 ட்ரில்லியன் எக்ஸ்போர்ட் பண்ணிருக்காங்க. ஆனா இந்தியா இப்பதான் ஹை ஸ்பீட் புல்லட் ட்ரெயின்ஸை கொண்டு வரதுல ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இது ரொம்பவே லேட் தான். ஏன்னா முதல் புல்லட் ட்ரெயினை 2026ல தான் கொண்டு வர மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மொத்த புல்லட் ட்ரெயின் ப்ராஜெக்டும் 2051 தான் முடிவுக்கு